ரெயின்போ மியூசிக் வெல்கம்ஸ் யூ. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் யோர் வாட்சிங். ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை ரெயின்போ மியூசிக். எப்போதுமே நம்ம ரெயின்போ மியூசிக் பற்றி தான் நம்ம நிறைய போடுவோம். ஆனால் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஆர்டிக்கிள் பற்றி நான் பேசலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஒருத்தரோட ஆட்டோபயோகிராஃபி, ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறு, அதுலேயும் அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ எதுக்காக இப்போது நான் அந்த ஸ்டோரியை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஸ்டோரி ரியலாகவே ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக எனக்கு இருந்தது. அதே மாதிரி உங்கள் எல்லாருக்கும் இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ட்ரஸ்ட்டு. நம்ம எல்லாருக்குமே ஒரு சின்ன விஷயம் நடந்துட்டாலே நம்ம ரொம்ப பயப்படுவோம். அவ்வளோதான், முடிஞ்சுது நம்ம லைஃப், அப்படிலாம் யோசிப்போம். நான் ஒருத்தங்களை பற்றி பேச போகிறேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அவங்க வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை தனியாக ஃபேஸ் பண்ணி இவ்வளோ தூரம் சஸ்டெயின் ஆகி வந்திருக்காங்கன்னா, தட்ஸ் நாட் அன் ஈஸியஸ்ட் திங். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பர்சன் தான் நான் பேச போகிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம இவங்களை பற்றி ஸ்டோரி சொல்லிவிட்டு லாஸ்ட் இதுலேருந்து நம்ம என்னெல்லாம் லேர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகே, லெட்ஸ் மூவ் ஆன் டு தி ஸ்டோரி. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலியானா கோப். யாருங்க இந்த ஜூலியானா கோப்? சொல்கிறேன். இந்த ஜூலியானா கோப் 1954 பெருங்கிற ரீஜியனில் பிறந்திருக்காங்க. பெரு எங்கே இருக்குன்னா பிரேசில் நாட்டில். எஸ், பிரேசில்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது அமேசான் ஃபாரஸ்ட் தான். அந்த பெருவில் அவங்க அப்பா பேர் ஹான்ஸ், அவங்க அம்மா பேர் மரியா. அவங்க 2 பேருக்கும் ஒரே ஒரு பொண்ணு, நம்ம ஜூலியானா. 14 இயர்ஸ் இருக்கும். அந்த டைம் அவங்க அப்பா அம்மா 2 பேருமே ஆக்சுவலாக மியூசியமில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. பெரு ரீஜியனில் அவங்க ஜுவாலஜிஸ்ட் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜூலியானாவுக்கு 14 ஏஜுக்கு அப்புறம் அவங்க அப்பா அம்மா 2 பேருமே என்ன பண்ணாங்கன்னா, பங்குவானா அப்படிங்கிற ஒரு ரீஜியனுக்கு ஒரு ரிசர்ச் ஓரியன்டாக அங்கே போய் ஒரு மியூசியம் ரிசர்ச் ஸ்டார்ட் பண்ணலாம், ரிசர்ச் கன்சர்வேட்டிவ் ஏரியா அங்கே போய் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அங்கே ஷிஃப்ட் ஆனாங்க. பெருவை விட்டுட்டு, தட் இஸ் பெருங்கிறது லிமாங்கிற ஏரியாவில், தட் இஸ் அந்த டிஸ்ட்ரிக்டோட கேபிட்டல். ஸோ அங்கே ஷிஃப்ட் அங்கேருந்து இங்கே பங்குவானாக்கு ஷிஃப்ட் ஆனாங்க. அங்கே ஷிஃப்ட் ஆகியிருப்போம். 14 இயர்ஸில் இருந்த நம்ம ஜூலியானா 2 இயர்ஸ் 2 வருஷம் அவங்க அப்பா அம்மா கூட ஹோம் ஸ்கூலில் படித்தாங்க. ஹோம் ஸ்கூல்னால் அவங்க வீட்டிலே இருந்து படிக்கிறது தான். அப்போது அவங்க அப்பா இந்த பிளான்ட்ஸ் பற்றி, இன்செக்ட் பற்றி, மோஸ்ட்லி சர்வைவல் டெக்னிக்ஸ் பற்றி சொல்லி கொடுத்தாங்க. சர்வைவல் டெக்னிக்ஸ்னால் என்னதுன்னா, நம்ம தற்காத்து கொள்வது தான் சர்வைவல் டெக்னிக்ஸ். நமக்கு எதுவுமே நமக்கு சாதகமாக இல்லாத போது நம்மளை எப்படி தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் சர்வைவல் டெக்னிக்ஸ். ஸோ அதை அவங்க அப்பா ஜூலியானாவுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. 2 இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்க ஸ்கூலில் அவங்க எக்ஸாமினேஷன்ஸ் அட்டென்ட் பண்ணுங்கிறதுக்காக மறுபடியும் ஜூலியானாவும் அவங்க அம்மா மரியாவும் அவங்க ஃபர்ஸ்ட் இருந்த பெரு ஏரியாவுக்கு எக்ஸாமினேஷன்ஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணியாச்சு. இப்போது அவங்க 19 or 20th December of 1974 அவங்க ரிட்டர்ன் டு அவங்க அப்பா இருக்கிற ஏரியாவுக்கு போகணும், லிமாவுக்கு போகணும் அப்படின்னு அவங்க திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆனால் நம்ம ஜூலியானா என்ன சொல்கிறாங்கன்னா, 23rd எனக்கு கிராஜுவேஷன் இருக்குது, அது கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம 2 பேரும் இது கிறிஸ்மஸ் ஈவெண்ட்டில் அப்பா கூட கலந்துக்கலாம்னு சொல்கிறாங்க. அவங்க ரொம்ப ப்ளீஸ் பண்ணி கேட்டதுனால மரியாவும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஜூலியானாவோட அம்மாவும் ஓகே பண்ணிட்டாங்க. தென் அவங்க 23rd சந்தோஷமாக கிராஜுவேஷன் அட்டென்ட் பண்ணிவிட்டு 24th December அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. எங்கன்னா பெருவிலேருந்து லிமா அவங்க அப்பா இருக்கிற அந்த பங்குவானா ஏரியாவுக்கு ட்ராவல் பண்ணுறாங்க. அந்த ஏரியாவுக்கு போகிறதுக்கு ஃபஸ்ட்டு 24th December உங்களுக்கே தெரியும், கிறிஸ்மஸ் டைம் அவங்களுக்கு ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்ஸில் எங்கேயுமே டிக்கெட் கிடைக்கல. அட்லாஸ்ட் அவங்களுக்கு கிடைச்சது 2 டிக்கெட், அதுவும் லான்சா ஃப்ளைட்டில். அவங்க அம்மா சந்தோஷமாக எங்களுக்கு டிக்கெட் கிடைச்சிச்சுன்னு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லும்போது அவங்க அப்பா சொன்ன ஒரே வார்த்தை, லான்சா ஃப்ளைட்னால் நீங்கள் வரவே வேண்டாம், ஏன்னா அங்கே சேஃப்டி மெஷர்மெண்ட்ஸ்லாம் ரொம்பவே கம்மியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா சொன்னதை அவங்க அம்மா கொஞ்சம் கூட அக்செப்ட் பண்ணல. எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி நடந்துருமா, நாங்கள் நல்லா சேஃபாக வருவோம்னு சொல்லிட்டு கால் கட் பண்ணிவிட்டு போயிட்டாங்க. அவங்க இப்போது மார்னிங் 11 AM 24th December 1974 லான்சா ஃப்ளைட்டில் எல்லாருமே சந்தோஷமாக கிளம்புறாங்க. ஜூலியானாவும் அவங்க அம்மாவும். ஜூலியானா 3 பேர் உட்கார்ற சீட்டில் சென்டரில் இருக்காங்க. அவங்க சைடில் அவங்க அம்மா இருக்காங்க. இவங்க எல்லாம் பெருவிலேருந்து கிளம்பி ஃப்ளைட் மூவ் ஆகிட்டு இருக்கும்போது, ஆக்சுவலாக அங்கே பெருவிலேருந்து லிமாக்கு அபவுட் 70 minutes ட்ராவல்.
ஸோ இன்பிட்வீனில் புகல்பாங்கிற ஒரு ஏரியாவில் லேண்ட் ஆகும். பிஃபோர் தேட் என்ன ஆகுது அப்படின்னா, பயங்கர அவங்க பிளேன் போயிட்டுருக்கும்போது, ஏரோப்ளைன் போயிட்டுருக்கும்போது, பிஃபோர் தேட் ஆல்ரெடி அவங்க ஏர்போர்ட்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே வெதர் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, ட்ராவல் பண்ண வேணாம் அப்படிங்கிறனால ஆல்மோஸ்ட் 7 hours வந்து டிலே ஆகி தான் ஃப்ளைட் கிளம்பியிருக்கு. இதுக்கு மேலேயும் டிலே ஆக வேணாம், ஏன்னா பேசஞ்சர்ஸ் எல்லாருமே கிறிஸ்மஸ் ஈவெண்ட் போகிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, அதை வந்து நம்ம கெடுத்துடக்கூடாது. ஆல்ரெடி லான்சா ஏர்லைன்ஸ்க்கு வந்து நேம் நல்லா இல்லை, ஸோ இதையும் நம்ம பண்ணிட்டோன்னா ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆயிடுவாங்க பீப்புள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைலட் அக்செப்ட் பண்ணாமல் லான்சா ஏர்லைன்ஸ் வந்து எப்படியாவது நம்ம போயிடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ கிளம்பி போயிட்டுருக்கும்போது பயங்கர இடி மின்னலோட மழை, பயங்கரமாக மழை பெய்யுது. அந்த மழையில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு ஏதோ ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு. அடித்த காற்றுல ஏரோப்ளைனோட ஜன்னல், எல்லா கிளாஸ் விண்டோஸும் கிராக் விழ ஆரம்பிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் கிராக் விழுந்தாலே தெரியும் எல்லாவோட ஏர் ப்ரெஷரைஸ் உள்ளே வந்ததில் அந்த ஏரோப்ளைனே நிலை குலைஞ்சுது. அப்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஏரோப்ளைன் வந்து அந்த விண்டை வந்து சஸ்டெயின் பண்ண முடியாமல் கீழே செங்குத்தாக விழுறதுக்கு விழுன்ற அந்த டைமில் மின்னல் வந்து அந்த ஏரோப்ளைனோட ஃபியூல் டேங்க்கில் அட்டாக் ஆகி ஏரோப்ளைன் வெடிச்சிருது. இப்படி ஜூலியானா வந்த பிளேனு 2 துண்டாக உடையுது. ஜூலியானா அவங்க ட்ராவல் பண்ண சீட்டோட அவங்க அந்த பிளேன்லேருந்து விழுறாங்க. அப்படி விழுறவங்க சாதாரணமாக விழலைங்க, அவங்க மொத்தமே அந்த அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் வந்து ஸ்பின் ஆச்சான். அந்த தலை சுத்தோட அவங்க சீட்டு வந்து அப்படி சுற்றிச்சான். ரெண்டாவது என்னென்னா, அவங்க அபவுட் 2 miles பூமியிலேருந்து 2 மைல் தூரத்துலேருந்து மேலேருந்து கீழே விழுந்திருக்காங்க. தட் இஸ் 3.2 kilometres. மூணாவது என்னென்னா, அவங்க விழும்போது கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், அவ்வளோ காற்று மழையோட அந்த சீட் மேலேருந்து விழுது. அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் வந்து அவங்க சீட்டை வந்து கீழே வரும்போது மேலே தள்ளுமா அந்த காற்று. அப்படி ஆடி ஆடி தான் விழுந்திருக்காங்க. ஏன்னா அவங்க ட்ராவல் பண்ணது 3 பேர் உட்கார்ற சீட்டு. ஸோ அவங்களுக்கு சைடில் இருந்த 2 சீட்டும் அவங்களுக்கு பேராஷூட் மாதிரி ஆக்ட் ஆச்சான். அப்படி அவங்க சீட்டு சுற்றி கடைசியில் கீழே விழும்போது தான் அவங்க உட்கார்ந்துருந்த பொசிஷனில் விழுந்திருக்காங்க. இப்படி தான் அவங்க ஆட்டோபயோகிராஃபியில் அவங்க விழுந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லியிருக்காங்க. இது எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்கிறத விட இந்த வார்த்தை நம்ம சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. ஏன்னா அவங்க விழும்போது அவங்களுக்கு இருந்த பயம், அவங்களோட மனநிலைமை யாராலையுமே விவரிக்க முடியாது. ஸோ இப்போ விழுந்துட்டாங்க கீழே. அவங்க விழுந்த அந்த அதிர்ச்சியில் அவங்க அன்கான்ஷியஸாக ஆயிட்டாங்க. அவங்க அன்கான்ஷியஸாக ஆல்மோஸ்ட் 19 hours இருந்திருக்காங்க. 19 hours கழித்து அவங்க கண்ணை திறந்து பார்க்கும்போது அவங்களுக்கு சுத்தமாக சூரிய ஒளியே தெரியல. ஏன்னா அவ்வளோ அடர்ந்த காடு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்னென்னா, அவங்களுக்கு ஏற்கனவே வந்து கொஞ்சம் ஐசைட் ப்ராப்ளம் இருந்திருக்கு. அதனால் அவங்க கண்ணாடி போடுற பழக்கம் உண்டா. ஆனால் இப்போது கண்ணாடியும் காணும். ஆஸ் வெல் அஸ் அவங்களோட ரைட் சைடு ஐயில் அவ்வளோ ஒரு பயங்கரமான அடிபட்டிருக்கு. அப்புறம் அவங்களோட கழுத்து எலும்பு, ரெண்டாவது அவங்களோட இடது கால் வலது கை, இது எல்லாமே பயங்கரமாக டேமேஜ் ஆகிருக்கு. ஆனால் அதையும் தாண்டி அவங்க ஒரே ஒரு விஷயத்தை யோசிச்சாங்க, நம்ம இந்த இடத்த விட்டு நகண்டா மட்டும்தான் நமக்கு வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறத அவங்க ரியலைஸ் பண்ணாங்க. அவங்க சீட் பெல்ட்டை கழட்டிட்டு மூவ் ஆன அடுத்த செகண்ட் அவங்க தேடினது அவங்க அம்மாவை எவ்வளோ சர்ச் பண்ணாலும் அவங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா அவங்க முழிச்சதே 19 hours கழிச்சு தான். அவ்வளோ சேரு சகதியுமா எல்லாருமே புதஞ்சு தான் இருந்தாங்களாம். அதையும் தாண்டி சரி நம்ம பொழைச்ச மாதிரி நம்ம அம்மாவும் எங்கேயாவது சர்வைவ் ஆகிருப்பாங்க, பொழைச்சிருந்துருப்பாங்க, நம்ம முதல்ல இங்கேருந்து கிளம்புவோன்னு சொல்லிட்டு கைக்கு அவங்களுக்கு கிடைச்சி சாப்பிட்றதுக்கு வெறும் கேண்டீஸ், சாக்லேட்ஸ் மட்டும் கிடைச்சிது. அதை மட்டும் எடுத்துகிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு மூவ் ஆகிருக்காங்க. அங்கேருந்து அவங்க கிளம்பி போகும்போது அவங்களுக்கு குடிக்க தண்ணியில் எதுவும் இல்லை. ஆக்சுவலாக அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸு வந்து ஸ்லீவ்லெஸ், அதுவும் ஷார்ட் ஸ்லீவ். ஸோ அவங்க ரொம்ப ஷார்ட்டாக ட்ரெஸ் பண்ணியிருந்தேன்னா அவ்வளோ மழையில் அவங்களுக்கு அப்படி குளிர் எடுத்துச்சு. அவ்வளோ விஷங்கள் நிறைந்த, அவ்வளோ விஷப்பூச்சிகள் நிறைந்த ஃபாரஸ்ட் அமேசான். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் அமேசான் ஃபாரஸ்ட்னாலே நம்ம எல்லார் மைண்டுக்கும் ஃபர்ஸ்ட்டு வர்றது அனகோண்டா தான். ஸோ அந்த மாதிரி விஷம் உள்ள பாம்புகள்லாம் இருக்கிற ஏரியாவில் ஒரு பொண்ணு, அதுவும் 17 வயசு பொண்ணு தனியாக மாட்டியிருக்காங்க. இப்போது அவங்க அங்கேருந்து மூவ் ஆகும்போது அவங்க அப்பா சொன்ன சர்வைவல் டெக்னிக்ஸ்லாம் அவங்களுக்கு ஞாபகம் வருது. என்ன பண்ணலாம், யாருமே இல்லை, நம்மளை காப்பாற்றிக்கணும், நம்ம தனியாக இருக்கோம், ஆனால் அந்த இடத்த விட்டு நகண்டா மட்டும்தான் நம்ம லைஃப்பில்
லைஃப்னே ஒன்று பார்க்க முடியுங்கிறது மட்டும் அவங்க மைண்டில் ஓடிட்டே இருக்குது. சரி போகலாம் அந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த கேண்டீஸை எடுத்துகிட்டு நகர்ந்து போகிறாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நகரவே முடியல, ஃபஸ்ட்டு க்ரால் பண்ணி தான் போயிருக்காங்க, தவழ்ந்து தான் போனாங்களாம். அப்புறம் அவங்களுக்கு ரொம்ப பெயினாக இருந்தோன்னே சரி நம்ம நடக்க ட்ரை பண்ணுவோன்னு அவங்களோட மன தைரியத்தை மட்டும் நம்பி அவங்க நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி நடந்தாங்க அப்படின்னா, யூஸ்வலாகவே காட்டில் நடக்கும்போது காலை தேய்ச்சி நடக்கக்கூடாது, காலை தூக்கி வச்சு தான் நடக்கணும்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லி கொடுத்துருக்க டெக்னிக்ஸை அவங்க அந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க காலில் இருந்த ஒரு ஷூவை கலட்டி இப்படி மூவ் பண்ணி தூக்கி போடுவாங்களாம். அங்கே எதுவும் நகரில் போகலை, லைக் பாம்பு அந்த மாதிரி எதாவது கடந்ததுன்னா தெரிஞ்சிடும். அப்படி எதுவும் இல்லைன்னா அவங்க தைரியமாக காலை எடுத்து வைப்பாங்க. இப்படியே அவங்க 2-3 நாள் நகர்ந்துருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு நடக்க முடியல, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு எப்படி தான் போகிறது அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது வழியில் வந்து அந்த மழை பெய்யறப்போ அந்த மழை தண்ணி அந்த இலையில பட்டு விழுற தண்ணியை தான் குடிச்சிட்டுலாம் போயிருக்காங்க. அப்படி போயிட்டுருக்கும்போது ஒரு சின்ன ரிவர் பார்க்குறாங்க, ஐ மீன் ஓடை மாதிரி. அந்த ரிவர்னு சொல்ல முடியாது, ஓடம் பார்த்துருக்காங்க. அதை பார்த்துட்டு அவங்க அப்பா சொல்லியிருக்காரு, எப்போதுமே நம்ம வாழ்வாதாரம் மக்கள் வந்து வாழ்கிறதுக்கு சிவிலைசேஷன் வாழ்கிறதுக்கான ஏரியா வந்து எப்படியும் ஒரு ரிவரை ஒட்டி தான் அவங்க வாழ்க்கை அமைச்சிருப்பாங்க. நீ என்னைக்காவது இப்படி தனியாக காட்டில் ஏதாவது ஒரு ஹெல்ப்லெஸ்ஸான சூழ்நிலையில் நீ மாட்டிக்கிட்டேன்னா முதல்ல இந்த மாதிரி தண்ணி இருக்கிற ஏரியா பாரு, அந்த தண்ணி எங்கே நகர்ந்து போகுதோ அந்த ரிவர் போகிற பிளேஸுக்கே அந்த டைரெக்ஷன்லேயே நீ போனேன்னா கண்டிப்பாக அங்கே மக்கள் வாழ்கிற பிளேஸ் இருக்கும், நீ போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்பி அவங்க அப்பா சொன்ன டெக்னிக்கை அவங்க மைண்டில் வச்சுட்டு அந்த ரிவர் போன அந்த தண்ணி ஓட போன இடத்துலையே அவங்க போயிருக்காங்க. அப்படி போன ஜூலியானாவோட ட்ராவல் அவ்வளோ ஈஸியாக இல்லைங்க. ஏன்னா நம்ம மாதிரி ஒத்தடி பாதையோ இல்லை ரோடோ அங்கே கிடையாது, அவ்வளோ காட்டுக்குள்ளே தான் அவங்க புகுந்து போயிருக்காங்க. இப்படியே அவங்களோட ட்ராவல் வந்து 3 days ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இப்படியே நம்ம நடந்து போனால் நம்ம போக முடியாது. ஆனால் அவங்க நைட்டெல்லாம் வந்துட்டு அந்த குளிரில் அவங்க வந்து சரியான தூக்கம் இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. ஏன்னா அவ்வளோ விஷப்பூச்சிகள்லாம் இருக்கும், அவங்கள அவ்வளோ எல்லா பூச்சிகள்லாம் அவங்கள கடிக்க ஆரம்பிச்சு, ஐ மீன் லைக் மொஸ்கிட்டோஸ், ஐ மீன் கொசு, அது இதுன்னு சின்ன சின்ன பூச்சி, அட்டை, இதெல்லாமே வந்து அவங்க புண்ணில் வந்து போய் இருந்து ரொம்பவே அவங்க புண்ணை கூட கொஞ்சம் அதிகமாகிருக்கு. அந்த வழியும் பொருட்படுத்தாமல் நம்ம நடந்து போனால் இப்போதைக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு தண்ணியில் நீச்சல் அடித்து போயிடலான்னு சொல்லி தண்ணியில் குதிச்சிருக்காங்க. ஐ மீன் அவங்க அந்த தண்ணியில் போகிறப்போ அதுக்கு கரெக்டாக அவங்களுக்கு வந்து இருந்த கேண்டீஸ் சாக்லேட்டும் முடிஞ்சு போச்சு. ஸோ சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ அந்த தண்ணியில் தான் ஸ்விம் பண்ணி போயிருக்காங்க. தண்ணியில் போகும்போது அந்த தண்ணியை குடிச்சிட்டு பசிக்கும் போது அந்த தண்ணியை குடிச்சிட்டு நீச்சல் அடிப்பாங்களாம், சைட்லேயே ரெஸ்ட் எடுப்பாங்களாம், நீச்சல் அடிப்பாங்களாம், ரெஸ்ட், இப்படியே போயிருக்காங்க. அந்த தண்ணி அந்த எந்த திசைக்கு போதோ அதிலே போயிருக்காங்க. அப்படியே அவங்க ட்ராவல் பண்ணி போயிட்டு இருந்திருக்கப்போ அவங்க வந்து ஒரு நிறையா வந்து பறவை கூட்டங்கள் எல்லாம் ஒரு ஏரியாவுக்கு போகிறத பார்த்துருக்காங்க. ஸோ இங்கே கண்டிப்பாக மக்கள் வாழ்வாங்களா இருக்கும், அதான் அது சாப்பாடுக்கு போகுதுன்னு சொல்லி போய் பார்த்துருக்காங்க. அங்கன்னா அவங்க பிளேனோட இன்னொரு துண்டு அங்கே விழுந்திருக்கு. அங்கே பார்த்தாங்கன்னா 3 பிணங்கள் கிடந்திருக்கு. அதில் வந்து 2 பேர் வந்து மேல், ஒருத்தர் வந்து ஃபீமேல். அவங்க ஃபீமேல் காலில் போட்டிருந்த செருப்பு அவங்க அம்மா போட்டிருந்த செருப்பு, அதை பார்த்தோன்னா அவங்க ரொம்பவே ஷாக் ஆகியிருக்காங்க. அது ஆல்மோஸ்ட் 2 அடி உள்ளே வந்து புதஞ்சிருந்துருக்கு. அப்படின்னாலும் அவங்க அந்த ஸ்லிப்பர் கலட்டி பார்த்துருக்காங்க. அந்த லேடியோட காலில் நெயில் பாலிஷ் இருந்திருக்கு. ஸோ அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு அந்த நெயில் பாலிஷ் போடுற பழக்கம் இல்லை, ஸோ இது நம்ம அம்மா இல்லை அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் ஃபர்தராக அங்கேருந்து மூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ பேர்ட்ஸ் நியர் வந்தோன்னே பேர்ட்ஸ் பக்கத்தில் இங்கே எங்கேயாவது மக்கள் வாழ்கிற ஏரியா இருக்கான்னு பார்த்துருக்காங்க. அங்கேயும் யாருமே இல்லை. ஸோ அந்த தண்ணியில் நீச்சல் அடித்து அவங்க போகும்போது அவங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து ஹாலுசினேஷன் வருமா, அதாவது ஹாலுசினேஷனாக இருக்கும் ஆனால் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் யாராவது நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி, யாராவது நம்மளை காப்பாற்ற வர்ற மாதிரி, இல்லை நமக்கு முன்னாடி நிறைய டேஸ்டியான ஃபுட்ஸ் இருக்கிற மாதிரிலாம் அவங்களுக்கு தாட்ஸ் வருமா. அப்படி அவங்க திங்க் பண்ணி அப்போது அவங்க வந்து இது வந்து நமக்கு ஹாலுசினேஷன் தான், அப்படி இருந்தால் நல்லா இருக்குமேங்கிறதான் திங்க் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவங்க ஃபர்தராக தண்ணியில் நீச்சல் அடித்து போயிட்டு இருந்திருக்காங்க. அப்படி போகும்போது அவங்க கையில் வந்துட்டு புழு வர ஆரம்பிச்சிட்டு, அவங்க அடிப்பட்ட புண்ணுலேருந்து புழுக்கள்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிது. ஸோ அப்பவும் அவங்க அப்பா சொல்லி கொடுத்த டெக்னிக் தான் அவங்க திங்க் பண்ணாங்களாம். என்னென்னா அந்த புழு வந்து ஃபர்தராக வந்து முட்டை போட்டு நம்ம கையே எடுக்க வேண்டிய நிலமை வந்துடக்கூடாதுன்னா நம்ம அந்த புழுவை தான் வெளியே எடுத்து விடணும். ஸோ என்ன பண்ணலான்னா அவங்க கையில் போட்டிருக்கிற மோதிரத்தை கலட்டி அந்த புழுவை அந்த புண்ணில் அமுக்கி அதை எடுத்தாங்களாம். ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இதுக்கப்புறம் ஃபர்தராக அவங்க வந்து தண்ணியில் ட்ராவல் பண்ணி ஒரு இடத்துல வந்து நீச்சல் அடித்து போயிட்டு சைடில் படுத்துட்டாங்க. அவங்களுக்கு வந்துட்டு இதுக்கு மேலே நமக்கு எதுவுமே முடியல,
அவங்களால ஃபுல் எனர்ஜி இல்லை, சாப்பிடல, எப்படி அதுக்கு மேலே அப்போது வந்து ஒரு போட்டு வந்து அந்த தண்ணியில் நின்றுட்டு இருந்திருக்கு. அப்போ இவங்க நினச்சிருக்காங்க இதுவும் ஹாலுசினேஷனாக தான் இருக்கும், நமக்கு இது சும்மா நம்ம பிரம்மையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அங்கேயே படுத்து தூங்கிட்டாங்க. அடுத்து தூங்கி எந்திரிச்சு பார்த்துருக்காங்களாம், மறுபடியும் அந்த போட் அங்கேயே இருந்துச்சான். அப்போ தான் இது ஹாலுசினேஷன் கிடையாது, இது வந்து ஒருவேளை ஒரிஜினலாக இருக்குமான்ட்டு மறுபடியும் அந்த தண்ணியில் நீச்சல் அடித்து போய் அந்த போட்டை தொட்டு பார்த்துருக்காங்க. அப்போ தான் இது வந்து உண்மையான போட்டுங்கிறத ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த போட்டு இங்கே இருக்குன்னா கண்டிப்பாக அது பக்கத்தில் யாரோ ஒருத்தர் லிவ் இருப்பாங்க. அந்த போட்டில் வந்து ஃபியூவலும் டேங்க் ஃபுல் பண்ணி இருந்துதான். அப்போது அவங்க அந்த போட்டை எடுத்துகிட்டு அவங்க அங்கேருந்து போக விரும்பலை. ஏன்னா மற்றவங்க யாராவது அதுக்காக அங்கே வச்சுருந்தாங்கன்னா நம்ம திருடின மாதிரி ஆகிடக்கூடாது. ஸோ என்ன பண்ணலான்னு அது கரையோரமாக பாம் லீவ்ஸ் லைக் பனைமரத்தோட ஓலைகள் அந்த இது மட்டும் போட்டு ஒரு சின்ன ஷெல்டர், ஒரு சின்ன குடிசை தான் இருந்துதான். சரி, அப்போ நம்ம அங்கே போய் படுத்துக்கலாம், யாராவது காப்பாற்ற வருவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் படுத்துக்கிட்டாங்களாம். அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் அன்றைக்கி ஈவினிங் ஃபுல்லாக ஆச்சு, யாருமே வரல. அன்றைக்கி நைட்டும் அங்கேயே தங்கியிருக்காங்க. ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த டைம் அந்த போட்டில் இந்த ஃபியூவலை கொஞ்சம் எடுத்து, அதாவது கெரோசினை எடுத்து தன்னோட புண்ணில் அவங்க ஊற்றிருக்காங்க. இது வந்து நாய்க்கு வந்து எங்கேயாவது அடிபட்டுச்சுன்னா இந்த மாதிரி நம்ம கெரோசின் ஊற்றணும், இந்த மாதிரி பெட்ரோல் இந்த மாதிரி ஊற்றணும், ஃபியூவல் ஊற்றணுன்னா உள்ளே இருக்கிற புழுக்கள்லாம் வெளியே வந்துடும் அப்படின்னு அவங்க அப்பா வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்த டெக்னிக்கை அவங்க ஜூலியானா இப்போ யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க கையில் அடிப்பட்ட இடத்துல ஊற்றிருக்காங்க. அவ்வளோ வலி, அந்த வலியோட அது புழுவும் வெளியே வந்துருச்சு. ஸோ அவ்வளோ வலி அவங்க தாங்கிக்கிட்டு அன்றைக்கி ராத்திரி அங்கேயே படுத்துட்டு அடுத்த நாள் காலையிலையும் யாராவது வருவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஃபிஷர்மேன் 3 பேர் வந்திருக்காங்க. வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஷாக்கிங்காக, ஏன்னா ஆளே இல்லாத இடத்துல இந்த பொண்ணு எப்படி இங்கே வந்து மாட்டிச்சுன்னு. அப்போது அவங்கக்கிட்ட கேட்டிருக்காங்க, என்ன ஆச்சு, ஏதாச்சு, எப்படி இங்கே வந்து மாட்டிக்கிட்டீங்கன்னு கேட்டப்போ அந்த பொண்ணு இந்த மாதிரி நான் லான்சா ஃப்ளைட்டில் வந்தேன், இந்த மாதிரி ஆயிடுச்சு, என் பேர் வந்து ஜூலியானாங்கிறத சொல்லியிருக்கு. உடனே அவங்க அங்கே வந்து அந்த பொண்ணுக்கு ஃபஸ்ட் எய்ட் பண்ணி உடனே அவங்க அந்த போட்டில் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு 8 hours ஆல்மோஸ்ட் 8 hours அவங்க ட்ராவல் பண்ணி புக்கால்பா அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அங்கே வந்து லோக்கல் பைலட் மூலமா அவங்கள அங்கேருந்து கூட்டிகிட்டு போனாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவங்களுக்கு ஃபர்தராக எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணி அவங்கள வந்து சேஃப்கார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பாவுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணி அவங்க அப்பாவும் அவங்களும் சந்தித்த தருணம் வந்து ரொம்பவே எமோஷ்னலாக சென்டிமெண்டலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கும் இன்பிட்வீனில் அவங்க வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது லைக் அப்போல்லாம் வந்து ஃப்ளைட்டுலாம் வந்து சர்ச் பண்ணாங்களாம் இந்த லான்சா ஃப்ளைட்டுங்க. ஆனால் அந்த திக் ஃபாரஸ்ட்டில் எங்கே போச்சுன்னே யாருக்கும் தெரியல. ஆனால் இவங்க இன்டர்வியூக்கு அப்புறம் இவங்க வந்து பழச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சோன்னா இவங்க இன்டர்வியூ கொடுத்து நிறைய மீடியா வந்து வந்தாங்களாம். இவங்ககிட்ட வந்து கேட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டோன்னே இந்த பொண்ணு கொடுத்த இன்ஃபர்மேஷனை வச்சு அந்த லான்சா ஃப்ளைட் விழுந்த இடத்துல போய் சர்ச் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா 91 passengers போன அந்த ஃப்ளைட் இன்க்ளூடிங் பைலட்டோட போன அந்த ஃப்ளைட்டில் இந்த ஒரு பொண்ணு மட்டும்தான் தப்பிச்சிருக்காங்க, மிச்சம் 90யும் இறந்துருக்காங்க. அதில் ஒரு சர்வேயில் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 15 passengers, ஆமாம் 6 பேரோ 15 6 passengers வந்துட்டு சர்வைவ் ஆயிருந்திருக்காங்க. பட் அவங்களோட அதிகமான அடிபட்டதுனால அவங்களால எந்திரிச்சு நடக்கவே முடியலங்கிற சிச்சுவேஷன் அந்தளவு அவங்க இருந்தனால அவங்க அந்த வலியோட அங்கேயே இறந்துருக்காங்க. அதில் ஒருத்தர் நம்ம ஜூலியானாவோட அம்மாவும். அவங்க போஸ்ட்மார்ட்டமில் வந்துட்டு அவங்க வந்து 3 days உயிரோடு இருந்து தான் இறந்துருக்காங்கங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கு. இதை கேள்விப்பட்டோன்னே நம்ம ஜூலியானாவுக்கு ரொம்பவே மன கஷ்டமாயிடுச்சான். என்னென்னா நம்ம அம்மாவை பார்த்துருந்தோன்னா நம்ம கூப்பிட்டு வந்துருக்கலாமே அப்படின்னு. ஆக்சுவலாக அவங்க அம்மா விழுந்த இடத்துக்கும் இவங்க விழுந்த இடத்துக்கும் 500 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஜூலியானா வந்துட்டு அந்த மாதிரி ஒரு கஷ்டத்துலேருந்து வெளியே வந்து ஒரு 1 or 2 months வந்து ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தாங்களாம். அவங்க அம்மாவெல்லாம் காப்பாற்ற முடியல, அவங்க அம்மாவை இழந்துட்டோம் அப்படின்னு. என்ன தான் இவங்க சர்வைவல் ஆயிருந்தாலும் அவங்க அம்மாவை லூஸ் பண்ணிட்டோங்கிற வயதுனா அவங்க மனசில் ரொம்பவே இருந்திருக்கு. அண்ட் அதிலிருந்து இவங்களை வந்து ஜங்கிள் சைல்டுன்னு எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க. லேட்டராக நம்ம ஜூலியானா வந்து ஒரு புக்கு கூட பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஆட்டோபயோகிராஃபியாக ஐ ஃபெல் ஃப்ரம் த ஸ்கை, வென் ஐ ஃபெல் ஃப்ரம் த ஸ்கை அப்படின்னு ஒரு புக்கு போட்டிருக்காங்க. அண்ட் லேட்டராக என்ன ஆச்சுன்னா 1978 வந்து இந்த இன்சிடெண்ட்டை ஒரு மூவியாக கூட எடுத்திருந்திருக்காங்க. 1998 மறுபடியும் அந்த மூவிஸை கூட கொஞ்சம் கிளாரிட்டியோட கொஞ்சம் ரீவிசிட்டட் பண்ணி எடுத்திருக்காங்க. தட் இஸ் மிராக்கிள்ஸ் ஹேப்பன் அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் அந்த மூவி எடுத்திருக்காங்க. ஸோ
அண்ட் நவ் வந்து ஜூலியனாவுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 65 இயர்ஸ் ஓல்டு. அவங்க வந்து அதுக்கப்புறம் லேட்டராக வந்து ஹை ஸ்கூல் கிராஜுவேஷன் எல்லாம் முடித்து பிஹெச்டிலாம் கம்ப்ளீட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. எதுலனா மேமாலஜி லைக் பேட்ஸ் வவால் பற்றி ரிசர்ச் பண்ணி இவங்களும் அவங்க அப்பா மாதிரி அங்கேயே ஒரு ரிசர்ச்சில் ஒரு லைப்ரரி, பெரிய லைப்ரரிலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் நவ் இதுதான் வந்து அவங்களோட ஆட்டோபயோகிராஃபி. இப்படி ஜூலியானா ஃபர்ஸ்ட்டு ஒரு 3 days பை வாக்குலேயும், அதுக்கப்புறம் ஒரு 3 days அவங்க ஸ்விம் பண்ணியும் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 days ஆல்மோஸ்ட் அவங்க அந்த போட்டில் பிடிச்சி அந்த போட்டில் இருந்து அந்த பாம் ட்ரீயில் ரெஸ்ட் எடுத்து, அதாவது அந்த ஷெல்டரில் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அடுத்த நாள் மார்னிங் வெயிட் பண்ணி அந்த ஃபிஷர்மேன்லாம் வந்ததுக்கப்புறம் அவங்க கூட பிக்கப் பண்ணி அதுலேருந்து ஒரு 8 hours ட்ராவல் பண்ணி அவங்க அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலே போயிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இப்படி அவங்க மொத்தம் 11 days தனியாக அந்த அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்டில் தனியாக ஒரு பொண்ணு, 17 வயசு பொண்ணு சர்வை பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா அவங்க எவ்வளோ தைரியமாக இருந்திருக்காங்கன்னு. ஸோ இந்த ஜூலியானா ஸ்டோரியிலேருந்து நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் சிச்சுவேஷன் லைக் கொரோனா டைமில், குவாரண்டைன் டைமில் எல்லாருமே வந்து அவ்வளோதான், லைஃப் முடிஞ்சுது, இதுக்கு மேலே எதுவுமே கிடையாது அப்படிங்கிற திங்கிங் எல்லாம் விட்டுட்டு நம்மளால் முடியும், என்னால் முடியும், அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு கீப் மூவ் ஆன். ஓகேங்களா? யாரும் வந்து அண்ட் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அவ்வளோதான், இந்த பெரிய நோய், இதை நம்ம காப்பாற்ற முடியாது அப்படிலாம் நினைக்காதீங்க. ஒருத்தங்களோட உடம்புல அந்த புண்ணில் புழு வந்தும் அவங்க அதை தூக்கி போட்டுட்டு அவங்க ஃபர்தராக மூவ் பண்ணாங்க. அப்படி வந்து ஒரு தைரியம் எல்லாருக்கும் இருக்கணும். ஸோ அதுவே ஒரு 17 வயசு பொண்ணு தனியாக காட்டில் வந்து சர்வே பண்ணி வரும்போது ஏன் உங்களால் முடியாது? எல்லா பிரச்சனைக்கும், எல்லா ப்ராப்ளத்துக்கும் கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் இருக்கும். அது என்னங்கிறது தான் நம்ம கண்டுபிடிச்சி அது என்ன டெக்னிக்கை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நம்ம தான் யோசிக்கணும். அண்ட் இன்னொரு விஷயம், அவங்க அப்பா சொன்ன சர்வைவல் டெக்னிக்ஸ்லாம் ஜூலியானாக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதே மாதிரி நம்ம பேரண்ட்ஸ் நமக்கு வந்து நிறைய டைம் நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் நம்ம வந்து ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதெல்லாம் மறந்துட்டு நிறைய பேர் வந்து கோலத்தனமாக வந்து தப்பான முடிவுகள்லாம் எடுக்காங்க. ஸோ அப்படிலாம் இல்லாமல் அந்த நேரம் நம்ம அப்பா அம்மா சொன்ன இம்ப்ளிமெண்ட்டு அந்த டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். தென் என்றைக்குமே வந்து மனதைரியத்தை மிஞ்சினது வேறு எதுவுமே கிடையாது. தைரியமாக இருங்க, தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக பொண்ணுங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் எப்படி இல்லாமல் எல்லா வேஸ்லேயும் வரும். பிஃபோர் மேரேஜ், ஆஃப்டர் மேரேஜ் யார் மூலியமாக எப்படி பிரச்சனை வருதுன்னே தெரியாது. ஸோ என்ன ப்ராப்ளம் எப்படி வந்தாலும் என்றைக்குமே உங்கள் மனசில் இருக்க வேண்டியது என்னால் முடியும், என்னால் இதுலேருந்து வெளியே வர முடியும். இதை மட்டும் திங்க் பண்ணிவிட்டு மூவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைஃப் சக்ஸஸாக இருக்கும். அண்ட் இந்த சேனலில் ரெயின்போ மியூசிக்கில் நான் மியூசிக் மட்டும்தான் போடணும்னு திங்க் பண்ணேன். எதனால் இந்த ஆட்டோபயோகிராஃபி நான் சொல்கிறேன் அப்படின்னா, உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஸ்டோரி. ஸோ நான் ரீட் பண்ணதை உங்களுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திங்கிங்கில் நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இது வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக இந்த ஸ்டோரி இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்ற ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ண சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் அப்பா அம்மா யார் யாருக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாரையும் இந்த ஸ்டோரி கேட்க சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரோட மனசுலையும் ஒவ்வொரு விதமான கவலைகள், ஒரு விஷயங்கள் இருக்கலாம். ஸோ இந்த ஸ்டோரி அவங்க லைஃப்பில் ஒரு சேஞ்சஸாக இருந்தால் சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. ஸோ தேங்க்ஸ் ஃபார் யுவர் வாட்சிங். இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ். என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ஸ்பெஷல் தேங்க்ஸ். தேங்க்யூ.